அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆஸ்துமா நோய் பாதிப்புகளில் அதுலேயும் இதில் இருக்கக்கூடிய அறிகுறிகளில் ஒரு முக்கியமான அறிகுறிகள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த 2 அறிகுறிகள், ஒன்று மூச்சு திணறல், இன்னொன்று மூச்சரிப்பு. இது 2ஐயும் வச்சுக்கிட்டு நாம் இவங்களுக்கு ஆஸ்துமா நோய் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் அப்படின்றத நம்ம ஓரளவுக்கு உறுதிப்படுத்திக்கிறலாம். ஆனால் இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த அறிகுறிகள் முக்கியமாக இருமலும் சளியும். இந்த இருமலும் சளியும் வச்சுக்கிட்டு நாம் இவங்களுக்கு பிராங்கியல் ஆஸ்துமா இருக்கிறத உறுதிப்படுத்த முடியுமா அப்படின்றதெல்லாம் நிறையா சந்தேகங்கள் இருக்கும். ஏன்னா இந்த இருமலும் தும்மலும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூச்சுக்குழாய்க்குள்ள இருக்கக்கூடிய ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம். இந்த டிஃபென்ஸ் மெக்கானிசம் ஆரம்ப நிலையில் பாதிக்கப்படும் பொழுது அடிக்கடி இருமலும் தும்மலும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னீங்கன்னா, நாம் ஒரு தூசு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வேலைக்கு போகிறோம், அல்லது ஒரு காட்டன் இண்டஸ்ட்ரீஸ் இந்த மாதிரி காற்று மாசு அதிகமாக தொழிற்சாலைக்கு நம்ம வேலைக்கு போகணும்னு வச்சுக்கோங்க. ஆரம்பத்தில் இது மூச்சுக்குழாய்க்கு உள்ளே போகும் பொழுது நம்மளுடைய டிஃபென்ஸ் மெக்கானிசம் என்ன பண்ணும், அதற்குரிய ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்வதற்காக உள்ளே போகக்கூடிய அந்த தூசுக்களை உடனே வெளியில் அனுப்புறதுக்கு அது இருமலோ தும்மலோ ஏற்படுத்தி அந்த உள்ளே போகக்கூடிய அந்த தூசு போன்ற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதை வெளியில் அனுப்பும். ஸோ அப்போ ஆரம்ப நிலையில் இவங்களுக்கு தும்மலும் இருப்பனும் வருவது ரொம்ப இயற்கையாகவே இருக்கும். இது நம்மளுக்கு ஒவ்வாமை அப்படின்றத குறிக்கக்கூடியது. இதுவே இவங்களுக்கு நாளடைவில் பல மாதங்கள் முதல் பல வருடங்கள் வரை ஒரே இடத்துல வேலை பார்க்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய அந்த மெக்கானிசம் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய வேலையை குறைக்க ஆரம்பிச்சோம். காரணம் இங்கே மூச்சுக்குழாய்க்குள்ளே ஏற்படக்கூடிய அந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வேலை. ஏன்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அந்த செயல்பாடுகளில் இந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான செயல். இந்த தூசு, கெமிக்கல் இன்ஹலன்ஸ், டஸ்ட்டு, வேறு ஏதாவது பார்ட்டிகல்ஸ், ஃபாரின் பார்ட்டிகல்ஸ், இன்ஃபெக்ஷன்ஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் அந்த டஸ்ட் ஏதாவது உள்ளே போகும்போது இதை நம்ம அலர்ஜன்ஸ்ன்னு சொல்லலாம். அதெல்லாம் உள்ளே போகும் பொழுது ஆரம்ப ஸ்டேஜில் இங்கே அந்த மீகோசிலியா அந்த ஸ்ட்ரக்சர் என்ன பண்ணும் அப்படின்னீங்கன்னா, இந்த ஃபாரின் ஆப்ஜெக்ட்ஸை வெளியில் தள்ளுறது இதனுடைய வேலை. ஒரு ஸ்டேஜில் இந்த டஸ்ட் என்ன பண்ணும் அப்படின்னீங்கன்னா, உள்ளே இருக்கக்கூடிய குழாய் உட்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த செல்ஸ் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணும். ஸோ அப்படி டேமேஜ் பண்ணுற நேரத்தில் இங்கே நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய செல் ரிப்பேரிங் ப்ராசஸ் அது ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்படி ஸ்டார்ட் ஆகும் பொழுது இங்கே அதிக அளவுக்கு வெள்ளை அணுக்களும் கோலை போன்ற திரவமும் உருவாகும். அந்த உருவாகிறதனோட விளைவு தான் சளி உருவாகிறது. இப்போ இங்கே நம்மளுக்கு இங்கே முதல்ல தும்மல் இருமல் ஏற்பட்டிருக்கும். நாடளவில் இது குறைய ஆரம்பித்து சளி உருவாக ஆரம்பிக்கும். இந்த சளி உருவாகும் பொழுது நம்மளுக்கு அந்த சளி வெளியில் தள்ளுவதற்காக அப்பையும் நம்மளுக்கு இருமல் வரும். இப்போ நம்மளுக்கு இவங்களுக்கு இருமல் 2 விதமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஒன்று ட்ரை காஃப், இவங்களுக்கு இருமிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மாதிரி இந்த புகைச்சல் இன்னைக்கு நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ரெஸ்பிரேட்டரியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இரிட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து இந்த இருமலோட சேர்த்து சளியும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். இது பொதுவாக பார்த்தீங்கன்னா காலை நேரங்கள் அதிகமாக இருக்கும். மற்ற நேரங்களில் இது அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் இவர்கள் இருமும் பொழுது ஒரு குறைந்த அளவுக்கு சளி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரும். இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய காஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரை காஃபாக இருக்கும். வறட்டு இருமல் நம்ம சொல்லும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இதில்
சளியுடைய அந்த உற்பத்தி அதிகமாக இல்லாதனால இவங்களுக்கு வெறும் இருமல் மட்டும் இருக்கும். அதுக்கடுத்து இவங்களுக்கு இந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் இதெல்லாம் தொடர்ந்து நடக்கும் பொழுது உள்ள இந்த மியூக்கஸ் ப்ரொடக்ஷன் அதிகமாக ஆரம்பிக்கிற நேரத்தில் இவங்களுக்கு இந்த ஸ்பூட்டம் அந்த லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டே வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரியான நேரத்தில் இவங்களுக்கு வந்து உள்ள சளி உற்பத்தி அதிகமாக இருக்கிறதுனால அதையும் வெளியில் கொண்டு அதற்காகவும் வந்து நம்மளுடைய உடம்பு அந்த மூச்சு குழாய்க்குள்ள இருக்கக்கூடிய பார்ட்டிகிள்ஸ் எல்லாம் வந்து சேர்ந்து அந்த இருமலை ப்ரொடியூஸ் பண்ணும். ரைட். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு வந்து 2 விதமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருமல் வந்து இருக்கும். ரைட். இப்போ இவங்களுக்கு இந்த இருமலை வச்சுக்கிட்டு இவங்களுக்கு இந்த ஆஸ்துமா நோய் பாதிப்பு இருக்கா அப்படின்றத நம்ம வந்து உறுதிப்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா முடியாது. ஏன் அப்படின்னீங்கன்னா நம்ம மூச்சுக்குழாயை பாதிக்கக்கூடிய பலவிதமான நோய்கள்ல முதல் அறிகுறி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருமல் தான். ஏன்னா ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூச்சுக்குழாய்க்குள்ள எந்த ஒரு ஃபாரின் ஆப்ஜெக்ட்ஸ் வந்து போனாலும் ஏதாவது டஸ்ட், போலன்ஸ், அலர்ஜன்ஸ், இன்ஃபெக்ஷியஸ் மெட்டீரியல் இல்லாட்டியும் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ், காசட்டிவ் ஆர்கானிசம்ஸ் இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் நமக்கு ஃபாரின் ஆப்ஜெக்ட்ஸ் உள்ளே வந்து போகும் பொழுது அதற்கு ஃபர்ஸ்ட் சிம்டம் வந்து இருமல் தான். ஸோ இந்த இருமலை வச்சுக்கிட்டு இவங்களுக்கு ஆஸ்துமா இருக்கு அப்படின்றத சொல்ல முடியாது. பொதுவாக இந்த இருமல் நம்மளுடைய மூச்சு குழாய்க்கு உள்பகுதியில் சளி ஏற்படும் பொழுது கண்டிப்பாக இருமல் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய அந்த உருவாகிக்கக்கூடிய அந்த சளியை வெளியில் கொண்டு வர்றதற்காக ஒரு ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம் வந்து இந்த இருமல் தான். அடுத்ததா இந்த இருமல் நம்ம இதுக்கு முன்னாடி காரணிகளாக வந்து சொன்னால் 3 வகையான அந்த காரணிகள் நம்மளுடைய மூச்சுக்குழாய்க்குள்ள போகும் பொழுதும் இருமல் வரும். ஒன்று வந்து அலர்ஜன்ஸ். இதுதான் வந்து முழுக்க வந்து இந்த ஆஸ்துமா நோய் ஏற்படுவதற்குரிய காரணங்களாக நம்ம வந்து சொல்கிறோம். இது மூச்சுக்குழாய்க்கு உள்பகுதியில் நுழையும் பொழுதும் இது இருமலை ஏற்படுத்தும். இது ஆரம்ப நிலையில் இருக்கும் பொழுது இது ட்ரை காஃபாக வந்து இருக்கும். அதுக்கடுத்து இரிட்டன்ஸ். இந்த இரிட்டன்ஸில் நம்ம வந்து முக்கியமாக நம்ம வந்து சொன்னது வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கெமிக்கல் ஏஜென்ட்ஸ். இது என்ன பண்ணும் அப்படின்னா மூச்சுக்குழாய்க்கு உள்பகுதியில் போகும் பொழுது இது ஒரு வகையான அப்நார்மல் சென்சேஷனை ப்ரொடியூஸ் பண்ணும். இரிட்டேஷன் வந்து இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மூச்சுக்குழாய் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து இருமலை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இதில் இவங்களுக்கு வந்து அதிகமாக வந்து சளி இருப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரிகர்ஸ். இந்த ட்ரிகர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே இவங்களுக்கு வந்து ஆஸ்துமா இருக்கும் பொழுது மூச்சுக்குழாய்க்குள்ள இந்த ட்ரிகர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆப்ஜெக்ட்ஸ் ஏதாவது போகும் பொழுது இது அந்த அறிகுறிகளை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த 3 வகையான காரணிகளும் இருமலை வந்து ஏற்படுத்தும். அதுபோக இந்த காலநிலை மாறும் பொழுது பொதுவாக குளிர்காலங்களில் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதுவும் அதிகாலையில் பனியினுடைய அளவு அதிகமாக இருக்கும் பொழுது நம்மளுக்கு இந்த நுரையீரல் குளிர்ந்த காற்று உள்ளே போகும்பொழுது சுருங்க ஆரம்பிக்கும். பிராங்கோஸ்பேசம் அல்லாட்டி பிராங்கோ கன்ஸ்ட்ரிக்ஷன் நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம். அப்படி ஏற்படும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே போகக்கூடிய அந்த காற்று என்ன பண்ணும் அப்படின்னீங்கன்னா இதுவும் ஒரு வகையான ஸ்டிமுலண்ட் உள்ளே போய் வந்து பிராங்கோஸ் கன்ஸ்ட்ரிக்ஷன் ஏற்படும் பொழுது இருமலை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது ஒவ்வொரு பொசிஷனிங் வந்து மாறும் பொழுது இப்போ பொதுவாக நம்ம வந்து உக்காந்துருக்கும் பொழுது நம்மளுடைய சளிய உற்பத்தி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இது அந்த ட்ரெக்கியான்னு சொல்லக்கூடிய அந்த பார்ட்டுக்கு வருவதற்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ரெண்டாவது இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையில் சளியினோட உற்பத்தி அதிகமாக இருக்கும் பொழுது இயற்கைக்கு மாறாக அளவுக்கு அதிகமாக சளி உற்பத்தி இருக்கும் பொழுது அப்போ ட்ரெக்கியாவுக்கு இது வந்து வரும் பொழுது அதாவது மூச்சுக்குழாயினுடைய அந்த பகுதி அங்கே வரும் பொழுது தான் இவங்களுக்கு இருமல் ஏற்படும். இதுவே இவங்க வந்து ஃப்ளாட்டாக படுக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த உற்பத்தியான சளி எல்லாமே ட்ரெக்கியாவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா வந்து இருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சளியினுடைய உற்பத்தி குறைவாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் நம்ம ஹரிசாண்டல் பொசிஷனில் வந்து படுக்கும் பொழுது இது நேராக மூவ் ஆகி
மெதுவாக மூச்சு குழாய்க்கு வந்து வரும். ட்ரக்கியான்னு சொல்லக்கூடிய அந்த மூச்சு குழாய்க்கு வந்து வரும். இது இரண்டும் வந்து அந்த பிரியக்கூடிய அந்த கிளை பகுதிக்கு வந்துச்சு அப்படின்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மூச்சு குழாயினுடைய உள்பகுதியில் இந்த இருமல் வந்து ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கும். இது 2 பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒன்று, ஏற்கனவே சளி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு படுத்த உடனே சளி அங்கே மூவ் ஆகி போய் இது ஸ்டிமுலேட் பண்ணிவிடும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சளியினுடைய அளவு ரொம்ப கம்மியாக இருக்கிற பட்சத்தில் இங்கே மியூக்கஸுடைய அந்த செக்ரீஷன் குறைவாக இருந்தாலும் அதுவும் இங்கே வந்து வரும். ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 விதமான காஃப் வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, அதுவும் இவங்களுக்கு வந்து வரும். ஒன்று, இருமுன உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சளி அதிகமாக இருந்துச்சுன்னா வெளியில் வந்து உங்களுக்கு வந்து வரும். இன்னொருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சளி கம்மியாக வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இங்கே என்ன பண்ணும் அப்படின்னீங்கன்னா மூச்சு குழாயின் உட்பகுதிக்குள்ளே அது ஒரு ஸ்டிமுலேஷனை ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே வந்து இருக்கும். அதாவது இரிட்டேஷன் பண்ணிக்கிட்டே வந்து இருக்கும். அப்படி பண்ணுற பட்சத்தில் இவங்களுக்கு ட்ரை காஃப் தான் வந்து வறுமையை ஒழிஞ்சு இவங்களுக்கு சளி அதிகமாக வந்து வெளியில் வந்து வராது. அதுவும் இந்த பிராங்கியல் ஆஸ்துமா ஆரம்ப நிலையில் வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு அந்த இயர்லி மார்னிங் இந்த டைப் ஆஃப் ட்ரை காஃப் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து சளியினுடைய உற்பத்தி அதிகமாக வந்து இருக்காது. ஒருவேளை இவங்க வந்து கண்டினியூஸாக ரொம்ப நேரம் வந்து இருமுனாங்க அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு சளி மிக குறைந்த அளவு வரும். அதோடு சேர்ந்து எச்சில் வந்து அதிகமாக வந்து இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரைட். ஸோ இப்போ இது நம்ம வந்து இந்த சளியினுடைய உற்பத்தியும் இருமலும் கிட்டத்தட்ட ஒரு சேரவே நம்மளுக்கு நடக்கும். ரைட். அதுக்கப்புறம் இந்த ஸ்பூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிராங்கியல் ஆஸ்துமா பிரச்சனையில் ஒரு முக்கிய பங்கு இருக்கு. பொதுவாக பிராங்கியல் ஆஸ்துமா இருக்கும் பொழுது இவங்களுக்கு சளி ஒன்று கலர்லெஸ்ஸாக வந்து இருக்கும், இல்லாட்டி ஒயிட்டிஷாக வந்து இருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைந்தது அதிகாலையில் தான் வந்து அதிகமாக உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த அதிகாலையில் ஏற்படக்கூடிய இருமலும் சளியும் இது வந்து ஒரு முக்கியமான அறிகுறி. அடுத்ததா இவங்களுக்கு இந்த சளி வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கலர்ஸ்ல வந்து இருக்கும் பொழுது இதையும் வந்து மூச்சு பிரச்சனையில முக்கியமாக பிராங்கியல் ஆஸ்துமால நம்ம வந்து சொல்லலாம். இவங்களுக்கு என்ன மாதிரியான வந்து சளிலாம் வந்து இருக்கலாம்? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப லிக்விடா மில்கி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒயிட்டிஷ் அப்பியரன்ஸ் வந்து இருக்கும். இது நம்ம வந்து பிராங்கியல் ஆஸ்துமான்னு ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக் ஸ்பூட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். அதுவும் கலர்லெஸ்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். இது நம்ம வந்து சாதாரணமாகவே நம்ம வந்து அலர்ஜிக் ஆஸ்துமாலே நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா இது அலர்ஜிக் ரியாக்ஷன் வந்து ப்ரொடியூஸ் ஆகிறதுனால வரக்கூடிய இந்த சளி. இரண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து சம் டைப் ஆஃப் கலர்ஸ் கிரீன் ஆர் எல்லோ இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இங்கே இவங்களுக்கு மூச்சு குழாய்க்கு உள்பகுதியில் நோய் தொற்று ஏதாவது இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா அந்த வெள்ளை அணுக்களுடைய உற்பத்தி அதிகமாக இருக்கும். அதோடு சேர்ந்து இந்த மியூக்கஸ் செக்ரீஷனுடைய ப்ரொடக்ஷனும் அதிகமாக இருக்கும். இது இரண்டும் சேர்ந்து இருக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து இந்த சளி கிரீனாக இருக்கும், இல்லாட்டி எல்லோவாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்களுக்கு ஏதாவது நோய் தொற்று இருக்குன்றதை நம்ம வந்து உறுதிப்படுத்திக்கலாம். அதுக்கடுத்து இதுலேயே இவங்களுக்கு வந்து ஸ்பூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறு ஏதாவது கலராக, ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிரே கலராக வந்து இருக்கும், ஒரு சிலருக்கு ப்ரௌனிஷ் கலராக வந்து இருக்கும், ஒரு சிலருக்கு பிளாக் கலராக வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன மாதிரியான அந்த காற்று மாசுபாடு அதிகம் உள்ள பகுதிகளில் வேலை பார்க்குறோம் அப்படின்னீங்கன்னா அதற்கு ஏற்றாப்புல வந்து இந்த சளியுடைய கலர் வந்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு சிமெண்ட் ஃபேக்டரியில் வந்து வேலை பார்க்குறவங்களா இருந்திருந்தா இவங்களுக்கு வந்து ஸ்பூட்டம் கிரே கலரில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதுவே ஒரு நிலக்கரி சுரங்கத்திலேயோ இல்லாட்டி வந்து வேறு ஏதாவது டஸ்ட் அதிகமாக இருக்கிற இடத்துல வேலை பார்த்தாங்கன்னா இவங்க சளி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் பிளாக்கிஷாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். இன்னும் சிலர் மர வேலைகள் செய்யக்கூடிய இடங்கள்ல வந்து இருக்கும் பொழுது அந்த அந்த மரத்துல இருந்து அதை கட் பண்ணும்போது வரக்கூடிய அந்த டஸ்ட் அதிகமாக உள்ள இன்ஹலேஷன் வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு ப்ரௌனிஷா வந்து இருக்கும். சிலர் வயதானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிலருக்குலாம் மூக்குப்பொடி போடக்கூடிய பழக்கம் வந்து இருக்கும். இப்போ வந்து நம்ம அதெல்லாம் வந்து யாரையும் பார்க்க முடியாது. இதற்கு முன்னாடி வந்து பல பேருக்கு வந்து இந்த ஒரு பழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சளியோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரௌனிஷ் அப்பியரன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததான் இந்த சளியில வந்து நம்ம வந்து தண்ணியாகவும் இருக்கும், திக்னஸாகவும் இருக்கும்னு சொன்னோம் இல்லையா. இது வந்து மோஸ்ட்லி வந்து இந்த லிக்விடா வந்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து
வாட்டரியன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது அலர்ஜிக் டைப் ஆஸ்துமா தான். இதுவே நமக்கு வந்து ஸ்பூட்டம் கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்கு, இதோட கலெக்ஷன் அதிகமாக இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு உள்ள நுரையீரலோட பாதிப்பு அதிகமாக இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆஸ்துமாவோட சேர்த்து வேறு ஏதாவது நுரையீரல் பாதிப்பும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குன்றத குறிக்குது. டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் அந்த ஸ்பூட்டம், கலர், அதோட குவான்டிட்டி, அதோட லிக்விடிட்டி இதெல்லாம் நம்ம வந்து வச்சுக்கிட்டு இவங்களுக்கு என்ன விதமான ஆஸ்துமா இருக்குன்றத நம்ம வந்து ஓரளவுக்கு ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும். ரைட். ஸோ இப்போ வந்து இந்த இருமலும் சளியும் எப்போ வந்து இது வந்து ரொம்ப ஆபத்தானது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும். பொதுவாக இந்த இருமல் ஏற்படும் பொழுது அக்கேஷனலாக தான் இவங்களுக்கு வந்து இருக்கும், இல்லை கிளைமேட் சேஞ்சஸ் நடக்கிற சமயத்தில் வந்து இருக்கும். சப்போஸ் இந்த இருமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து 2 வாரங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இது பிராங்கியல் ஆஸ்துமாவோட சேர்த்து வேறு ஏதாவது இந்த நுரையீரல் தொற்று ஏற்படுவதற்குரிய ஒரு காரணமாகவும் இருக்கலாம். இது வந்து ஒரு ஆபத்தான ஒரு அறிகுறி நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த இருமல் ஏற்படும் பொழுது முக்கியமா அதோட சேர்த்து உங்களுக்கு அந்த உள்ள இருந்து வெளியில வரக்கூடிய அந்த சளியினுடைய திக்னஸ் வந்து ரொம்ப அதிகமாகி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு நுரையீரல் பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு. இதனுடைய பாதிப்பு மூச்சு திணறல கூட வந்து ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்து இந்த இருமல் கொஞ்ச நேரம் வந்த உடனே சிலருக்கு என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா உடனே மூச்சு திணறல் வந்து ஏற்படும். அப்போ வந்து இவங்களுக்கு இந்த நோயினுடைய பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறதுனால தான் இவங்களுக்கு வந்து கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருமுவாங்க சில நிமிடங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல் வரும். மூச்சு திணறலோட சேர்த்து வந்து பேசிங் ட்ரபிள் வந்து வரும். ஸோ இதை நம்ம வந்து இது ஒரு முக்கியமான அறிகுறியாக நம்மளுக்கு வந்து பார்க்க வேண்டியது வந்து இருக்கும். காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா வந்து சாதாரணமாக இருமலை தொடர்ந்து சளியும் அதை தொடர்ந்து மூச்சிறைப்பு பிரச்சனையும் இந்த மூச்சு திணறல் பிரச்சனையும் ஏற்படும் பொழுது இவங்க நோயினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டாங்க அப்படின்றத நம்ம வந்து சொல்ல முடியும். இது நுரையீரலுடைய பாதிப்பு ரொம்ப சிவியராக இருக்குன்றதையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது இவங்களுக்கு இந்த இருமல் தொடர்ச்சியாக வந்து இருக்கும் பொழுது இதனால இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக தூக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கெடும். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ இந்த ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் இவங்களுக்கு இருக்கிற பட்சத்தில் இந்த காஃப் கண்டினியூஸாக வந்து இருந்துச்சுன்னா இதுவும் நம்மளுக்கு வந்து பிரச்சனை தான். ஏன்னா இவங்களுக்கு ஏற்கனவே ஒரு சிலருக்கு மன உளைச்சலின் காரணமாக இல்லாட்டி வேறு ஏதாவது உளவியல் பிரச்சனையின் காரணமாக மூச்சு திணறல் வேற ஏதாவது இருந்திருந்தாலோ இதனால வந்து பிராங்கியல் ஆஸ்துமா வந்திருந்தால் இவங்களுக்கு காஃபும் அதை தொடர்ந்து சளியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே நேரத்தில் இவங்களுக்கு வந்து இந்த ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு பலவிதமான மன உளைச்சலும் இவங்களுக்கு நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதுக்கப்புறம் இந்த ஸ்பூட்டம் வந்து தொடர்ந்து குவான்டிட்டி அதிகமாக வந்து இருக்கும். இந்த இருமல் தொடர்ந்து 2 வாரங்களுக்கு மேலாக இருக்கிறது, தொடர்ச்சியாக இரவு முழுதும் கண்டினியூஸ் காஃபிங் வந்து இருக்கிறதும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவியரான ஒரு ப்ராப்ளம் வந்து ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸ் இருமல் வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இது என்ன பண்ணும் அப்படின்னீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய நுரையீரல் திசுக்களை லைட்டாக வந்து டேமேஜ் பண்ணும். ஸோ இன்டர்னல் எபித்தீலியல் டிஷ்யூ ரப்சர் நம்ம வந்து இதை வந்து சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து கண்டினியூஸ் காஃப் வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய திசுக்கள் டேமேஜ் ஆகும் பொழுது அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீடிங் வந்து வரும். ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா அது இவங்களுக்கு அந்த உள்ள நடக்கக்கூடிய ஆக்சிஜன் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து ரொம்ப குறையிற பட்சத்தில் இந்த உள்ள வரக்கூடிய ரத்தத்தின் அளவு அதிகமாக இருக்கும், வெளியில் போகக்கூடிய ரத்தத்தின் அளவு கம்மியாக வந்து இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா இந்த மீக்கோஸோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரத்தம் வந்து மிக்ஸ் ஆகி நம்மளுடைய சளியோட சேர்த்து வெளியில் வருவதற்கு நிறைய வந்து வாய்ப்புகள் வந்து இருக்கும். இதை நம்ம வந்து ஹீமோப்டைசிஸ்ன்னு சொல்லுவோம். இதையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 விதமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிச்சிருப்போம். மைல்டு, மாட்ரேட், சிவியர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை நம்ம வந்து ஹீமோப்டைசிஸ் நம்மளுக்கு வந்து ரத்தத்தோடைய அந்த அளவு ரொம்ப கம்மியாக வந்து இருக்கும். மாட்ரேட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு 500 ml
கம்மியாக வந்து இருக்கிறது. சிவியர் அப்படின்றது ஒரு நாளைக்கு 500 mlக்கு அதிகமான பிளட் ஸ்புட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ரைட். ஸோ இப்போ உங்களுக்கு இந்த பிளட் ஸ்புட்டம் வந்து எங்கே இருந்து வருது அப்படின்றத நம்ம வந்து அதுவும் தெரிஞ்சுக்கிறணும். பொதுவாக ஒரு சிலர் காலையில் வந்து அதிகாலையில் எந்திரிச்சு எச்சி துப்பு போனது இந்த எச்சியில் வந்து பிளட் ஸ்புட்டம் இருக்கிறத நிறைய பேர் கவனிச்சிருக்கோம். ஸோ அந்த பிளட் ஸ்புட்டம் வந்து ப்ரௌனிஷாக வந்து இருக்கா, ரெட்டிஷாக வந்து இருக்கா, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கான்றதை நம்ம வந்து பார்த்தா தான் நமக்கு வந்து தெரியும். ரைட். பொதுவாக அந்த மாதிரி பற்களில் ஏதாவது ரத்த கசிவு இருந்தாலோ இல்லாட்டி உள்ள தொண்டை பகுதியில் வேறு ஏதாவது நமக்கு வந்து இன்டர்னல் ப்ளீடிங் வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா அது ரொம்ப நேரமாக வந்து இருந்துச்சு அப்படின்னா அது ப்ரௌனிஷாக வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு சில நிமிடங்களுக்குள்ளாகவே ரத்த கசிவு ஏற்பட்டு அதனோட வந்து வரும் பொழுது அதை பார்த்தீங்கன்னா நல்லா செர்ரி ரெட்டிஷாக வந்து இருக்கும். இன்னும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நுரையீரலின் உட்பகுதிக்குள்ள வந்து பிளட் வந்து லீக் ஆச்சு அப்படின்னீங்கன்னா தான் அந்த ஸ்போட்டத்தோட மிக்ஸ் ஆகி வந்து வரும். இது வந்து பார்த்த உடனே நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். இது ஃப்ரெஷ் பிளட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த ஸ்போட்டத்தோட வரக்கூடிய அந்த ரத்தத்தினுடைய அளவு அதோடைய கலரையும் வந்து வச்சு இந்த நுரையீரல் பாதிப்பு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்றதையும் நம்ம வந்து சொல்ல முடியும். இப்போ இவங்களுக்கு இவ்வளோ வந்து இருமலும் இந்த சளியும் வந்து இருக்கு. இதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராங்கியல் ஆஸ்துமாவுடைய பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத நம்ம வந்து ஓரளவுக்கு சொல்ல முடியும். ரைட். இப்போ இதுல இருந்து நம்ம வந்து எப்படி நம்ம வந்து தற்காத்துக்கிறது? முதல்ல இந்த இருமல் சளி இது வருவதற்கு 2 விஷயம் நம்ம வந்து ஏற்கனவே சொன்னோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரிட்டன்ஸ் அண்ட் ட்ரிகர்ஸ். ரைட். அலர்ஜென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாள் இருந்ததுனால தான் நம்மளுக்கு ஆஸ்துமா வந்து வந்திருக்கு. இப்போ இவங்களுக்கு ஆஸ்துமா வந்ததுக்கப்புறம் இந்த இரிட்டன்ஸும் ட்ரிகர்ஸும் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிப்பீட்டடாக வந்து இவங்களுக்கு இருமலை வந்து வர வைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதே நேரத்தில் இவங்களுக்கு இந்த இரண்டும் மூச்சுக்குள்ளைக்கு போகும் பொழுது உள்ள நுரையீரலின் உள்பகுதியில் கண்டினியூஸாக ரொம்ப நாள் செட்டில் டவுன் ஆனிச்சுன்னா தான் இவங்களுக்கு ஸ்பூட்டம் கலெக்ஷனும் வந்து இருக்கும். ஸோ அப்போ நம்ம வந்து இதில் இருந்து நம்ம வந்து ப்ரிவென்ஷன் வந்து பண்ணுறோம் அப்படின்னீங்கன்னா முதல்ல இந்த டஸ்ட் இல்லாத ஏரியாவில் நம்ம வந்து இருக்கணும். நம்ம வேலை பார்க்கக்கூடிய இடங்களாம் சரி, குடியிருக்கக்கூடிய இடங்களாம் சரி, வேறு எங்கேயும் வெளியில் வந்து நம்ம வந்து போகக்கூடிய இடங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து முக்கியமாக காற்றில் வந்து பொல்யூஷன் அதிகமாக இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கிறணும். ரைட். இந்த காற்றினுடைய மாசுபாடு நம்மளுக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு மூச்சு குழாய்க்குள்ளே போகக்கூடிய டஸ்டோட அளவு கம்மியாக வந்து இருக்கும். நம்மளுக்கு ரிப்பீட்டடாக இருமல் வந்து வராது. ரைட். முதல் விஷயம். இரண்டாவது, இந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸ்ல நிறைய நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படும். இந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸ்ல தான் நம்மளுக்கு இருமலும் அதை தொடர்ந்து வந்து பிரீத்லெஸ்னஸ் பிரச்சனையும் அதை தொடர்ந்து ஈசிங் ட்ரபிளும் நம்மளுக்கு நிறைய பேருக்கு வந்து வரும். அப்போ நமக்கு இருமல் வந்து வரக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில குளிர்ந்த உணவுகளை நம்ம வந்து எடுத்துக்கிற கூடாது. அதே நேரத்தில் ஹாட் வாட்டர் நம்ம வந்து ரிப்பீட்டடாக வந்து குடிச்சுக்கிறலாம். இவங்களுக்கு இந்த குளிர்ந்த காற்றை சுவாசிக்கிறத கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறோம். அப்போ நம்மளுடைய ரூம் வந்து எப்படி வந்து இருக்கணும், நம்மளுடைய வீடு வந்து எப்படி வந்து இருக்கணும், சுத்தமான காற்று வந்து இருக்கிறது ரொம்ப அவசியம். அதே நேரத்தில் இந்த குளிர்ந்த காற்று வந்து இருக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அப்போ நம்ம இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரூம் ஹீட்டர்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ணலாம். ஏர் பியூரிஃபையர் நம்ம வந்து இன்னைக்கு நிறைய அவைலபிளாக இருக்குது, அதுவும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய உடலுடைய வெப்பநிலை குளிர்ந்து போகாமல் இருப்பதற்கு தேவையான ஆடைகளையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குளிர் பகுதிகள் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அவங்களோட உடைகள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வந்து அந்த ஸ்வெட்டர் மாதிரியான வந்து இது ரொம்ப திக்னஸ் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான உடைகளை நம்ம வந்து போட்டுக்கலாம். கையில் வந்து க்ளவுசஸ், காலுக்கு நம்ம வந்து க்ளவுசஸ் இல்லாட்டி வந்து ஷூஸ், இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டாக்கிங்ஸ் இந்த மாதிரி நிறையா வந்து பயன்படுத்தலாம். ரைட். அதே நேரத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு மூச்சு குழாய்க்குள்ள அதிக அளவுக்கு வந்து குளிர்ந்த காற்று உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து மாஸ்கை பயன்படுத்தலாம். மாஸ்க் போன்றவற்றை நம்ம வந்து பயன்படுத்துறது கொஞ்சம் நல்லது. ரைட். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இருமல் தொடர்ச்சியாக வராமல் இருப்பதற்கு என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இருக்குமோ அதை நம்ம வந்து செய்யணும். இதை பற்றி நான் வந்து இன்னும் கிளியராக அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சொல்கிறேன் நான். ரைட். அதற்கு அடுத்தபடியாக இவங்களுக்கு சில மூச்சு பயிற்சிகள், முக்கியமாக இவங்களுக்கு ப்ரீத்திங் எக்ஸசைஸில் பல வகையான ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இவங்களுக்கு இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து பண்ணும் பொழுது இந்த சளி ஒட்டுமொத்தமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த முக்கியமான மூச்சு குழாய்க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து
நிற்க ஆரம்பிக்கும். ட்ரெக்கியான்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே வந்து நிற்க ஆரம்பிக்கும். அங்கே இருந்து தான் நம்மளுக்கு வந்து ப்ரொடியூஸ் ஆகி அது வெளியில் வந்து வரும். அங்கே இருந்து தான் நம்ம வந்து வெளியில் வர்றதுக்கு இந்த இருமல் எப்படி செய்து வெளியில் வந்து கொண்டு வர்றது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். காஃபிங் டெக்னிக் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ ப்ரீத்திங் எக்ஸசைஸ் இந்த காஃபிங் டெக்னிக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம். இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா வந்து தேவையில்லாமல் இவங்களுக்கு கண்டினியூஸ் ரிப்பீட்டடாக வந்து இருமல் வந்து அதன் மூலமாக உள்ள இன்டர்னல் ரப்சர் வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறத நம்ம வந்து குறைக்க முடியும். ரைட். ஸோ அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரீத்திங் எக்ஸசைஸ் மிக மிக முக்கியம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரீத்திங் எக்ஸசைஸ் வந்து இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து இது வந்து கிளியராக நான் வந்து சொல்கிறேன். ரைட். ஸோ அதுக்கப்புறம் இவங்களுக்கு இருமல் வரும் பொழுதும் அல்லது மூச்சு திணறல் வீசிங் ட்ரபிள் ஏற்படும் பொழுதும் நம்மளுடைய உடலுடைய பொசிஷன் எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றத நம்மளுக்கு வந்து ப்ராப்பராக தெரிஞ்சுக்கணும். ஈஸியஸ்ட் பொசிஷன் ஃபார் பிரீத்லெஸ் பேஷண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இன்னைக்கு இருக்குது. ரைட். கிட்டத்தட்ட 4-5 பொசிஷன் வந்து இருக்குது. அதில் ஏதாவது ஒரு பொசிஷனில் உட்காந்து இவங்க ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து பண்ணலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காஃபிங் டெக்னிக்கும் வந்து இதே பொசிஷனை பண்ணி அவங்க வந்து சளியை வெளியில் இருமி துப்பலாம். இவங்களுக்கு வேறு சில என்ன மாதிரியான பயிற்சிகள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க தினந்தோறும் ஏதாவது ஒரு டைப் ஆஃப் ஏரோபிக் எக்ஸசைஸ் வந்து பண்ணுறது நல்லது. ஏரோபிக் எக்ஸசைஸ் அப்படின்றது இன்னைக்கு நம்மளுக்கு நிறைய பேருக்கு வந்து தெரியும். வாக்கிங், ஜாக்கிங், ஸ்விம்மிங், சைக்கிளிங் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டினியூஸாக நிறைய வந்து எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு. இதெல்லாம் ஏதாவது செய்யும் பொழுது இவங்களுக்கு இந்த நுரையீரலுடைய அந்த மீள்வினைத்தன்மை அதிகமாகி இவங்களுக்கு நுரையீரல் பாதிப்பு குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் இவங்களுக்கு உடலுடைய அந்த எனர்ஜி எக்ஸ்பெண்டிச்சர் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் ஆகும் பொழுது உடலுக்கு வந்து தேவையான ஆக்சிஜனுடைய உற்பத்தியும் அதே நேரத்தில் இங்கே திசுக்கள்ல இருந்து ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய கார்பன் டை ஆக்சைடுடைய அளவும் வந்து ஈவனாக வந்து இருக்கும். இவங்களுக்கு மூச்சு பிரச்சனையும் ஸ்டெபிலைஸ்டாக வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுடைய எந்த ஒரு அன்றாட வேலையும் இவங்களுக்கு வந்து பாதிக்கப்படாமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் செய்யும் பொழுது இவங்களுக்கு அந்த வென்டிலேஷன் பெர்ஃபியூஷன் சொல்லுவோம். உள்ள மூச்சில் வந்து இழுக்கக்கூடிய அந்த காற்றினுடைய அளவும் அங்கே காற்றில் இருந்து ஆக்சிஜனை வந்து பிரித்து எடுத்துகிட்டு போய் திசுக்களுக்கு போகக்கூடிய அந்த காற்றினுடைய அளவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிஸ்மேட்சாக வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு உடல் சோர்வு போன்ற பிரச்சனைகளும் இவங்களுக்கு வந்து இருக்கும். அதனால தான் இவங்களுக்கு அந்த பேலன்ஸை மெயின்டைன் பண்ண முடியாமல் இவங்களுக்கு மூச்சு திணறலும் மூச்சிறைப்பு போன்ற பிரச்சனையும் ஏற்படுது. ஸோ தினமும் இவங்க வந்து ஏதாவது ஒரு டைப் ஆஃப் வந்து பிரீத்திங் எக்ஸசைஸ் இல்லாட்டி ஏதாவது ஒரு டைப் ஆஃப் ஏரோபிக் எக்ஸசைஸ் வந்து பண்ணும் பொழுது இவங்களுக்கு நுரையீரலும் இதயமும் கரெக்டாக வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். இவங்களுடைய உடலுக்கு தேவையான எந்த ஒரு ஆக்சிஜனும் தடைபடாமல் நம்ம வந்து பார்த்துக்க முடியும். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு ப்ரிவென்டிவாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் தான். அதே நேரத்தில் இன்னைக்கு பல பேர் ஆஸ்துமா பிரச்சனை ஆரம்பித்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான மருத்துவங்கள் வந்து எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த மருந்துகளும் இன்ஹேலர் போன்ற சாதனங்களும் வந்து உங்களுக்கு எப்பயுமே கூடவே வந்து வச்சிருக்கணும். ஏன்னா காலநிலை மாற்றங்கள் இல்லாட்டி குளிர் போன்ற பகுதிகளில் வந்து இருக்கிறவங்களுக்கு டஸ்ட் அதிகமாக இருக்க ஏரியாவில் அவங்க போகிறவங்களுக்கு அங்கே வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு இவங்களுக்கு நிறையா வந்து திடீர்னு வந்து மூச்சு திணறல் ஏற்படுவதற்கோ அல்லது மூச்சிறைப்பு போன்ற பிரச்சனை ஏற்படுவதற்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தினால் இவங்க அந்த மருந்துகளை வந்து கூடவே வைத்திருப்பது மிக மிக முக்கியமான விஷயம். இரண்டாவது இவங்களுக்கு மருத்துவ முறை நன்றாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா மாத்திரைகளை வந்து எப்பப்போ வந்து எடுத்துக்கிறணும், எந்த மாதிரியான காலநிலையில் வந்து எடுத்துக்கிறணும், இதெல்லாம் உங்களுக்கு வந்து ப்ராப்பராக தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக இன்னும் என்ன சில சாதனங்கள் யூஸ் பண்ணுறாங்க. இன்ஹேலர், ரோட்டாஹேலர் இந்த மாதிரி வந்து பலவிதமான சாதனங்கள் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஸ்ப்ரே பண்ணக்கூடிய இந்த டிவைஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றதும் இவங்க வந்து ப்ராப்பராக தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதை பற்றின இவங்களுக்கு வந்து நல்லா எல்லா தகவலும் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இவங்களுடைய ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் பாதிப்பு ரொம்ப சிவியர் ஆகாமல் நம்ம வந்து பார்த்துக்க முடியும். ஸோ நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வந்து இருக்கக்கூடிய சில விஷயங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். தேவையான மருந்துகளை கரெக்டாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதற்கு என்ன மாதிரியான பயிற்சிகளை வந்து பண்ணுனா மீண்டும் அந்த பிரச்சனை வராமல் இருக்கும்ன்றதையும் நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நம்மளுக்கு போதும். இவங்களுடைய எந்த ஒரு பாதிப்பாக இருந்தாலும் மீண்டும் அடுத்த நிலைக்கு அது போகாமல் நம்மளால் வந்து பார்த்துக்க முடியும். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ. தேங்க்யூ வெரி மச்.